ஹாய் டியர்ஸ், எக் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கீயும் ஊற்றிக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, ஜீரகம் எல்லாம் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி தக்காளி பேஸ்ட் ஊற்றிக்கோங்க. கூடவே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, புதினா இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் இருக்கிற பச்சை வாடெல்லாம் போய் ஓரளவுக்கு தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். இப்போ தண்ணியெலாம் நல்லா சுண்டி ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். 1 கப்பு பாஸ்மதி அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ தண்ணி 3/4 சுண்டிடுச்சு. அரிசியும் இதுலேயே பாதி வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பேனை எடுத்துகிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. இது மேலே பேனை வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. மஞ்சக்கரு உடையாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது மேலே உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா தூவி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 12 நிமிஷம் தம் போட்டுக்கோங்க. இந்த தம்மிலேயே முட்டை நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், பிரியாணியும் முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை வெந்திருக்குமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. அதனால் நான் கட் பண்ணி காமிச்சிடுறேன். பாருங்கள், வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே நல்லா வெந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.